இயலாமை. வழி இருந்தும் முயலாமை குற்றமாகிறது. மனம் இருந்தும் இயலாமை கோபமாகிறது. இயங்க முடியாதவன் முடங்குகிறான். ச்சே, என்ன இந்த வாழ்க்கை என்று அடங்குகிறான். கண்களை மறைக்கும் நீரோடு கவிதை கேளுங்கள் சுமையோடு. இயலாமை. பம்ஸ்டவ்வின் எரிச்சல் சட்டத்திற்கு மேல் 5ஆம் வகுப்பு மகனின் வாய்ப்பாடு சத்தம் கேட்டது. அம்மா கமலம் டிபன் பாக்ஸுகளை சத்தத்தோடு கழுவிக் கொண்டிருந்தாள். மாறி தகர கொட்டகை பாத்ரூமில் தண்ணீர் சத்தத்தோடு குளித்துக் கொண்டிருந்தான். மகன் பையை தூக்கிக் கொண்டு பள்ளிக்கு கிளம்பிவிட்டான். கொதிக்கும் குழம்பையும் கொட்டை அரிசி சாதத்தையும் பழைய கேலண்டர் அட்டையில் விசிறிக்கொண்டு மனைவியை அவசரப்படுத்தினான் மாறி. ஆம், 8 மணிக்குள் நகரின் பிரதான சாலை சந்திப்பில் சென்று நின்று கொள்ள வேண்டும். யாரோ ஒரு மேஸ்திரி அப்போதுதான் வேலைக்கு அழைத்துச் செல்வான். சந்தையில் குவிக்கப்பட்ட மௌன காய்கறிகளாய் மனிதர்கள் இங்கு ஏக்கத்துடன். கமலம் கைதேர்ந்த சித்தாள். சளைக்காமலும் சலிக்காமலும் வேலை செய்வாள். மாறியும் நல்ல மண்வெட்டி வேலைக்காரன் தான். ஆனால் சென்ற மாதம் காலில் இறங்கிய மண்வெட்டியால் இப்பொழுது விந்தி விந்தி நடக்கிற ஓடாத குதிரையில் யார்தான் பணம் கட்டுவார்கள்? இன்றைக்கும் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக் கொண்டுதான் நின்றான். ஏனோ பாய்களும் பிளாஸ்டிக் சேரும் தவணையில் தந்தவரும் மளிகை கடை அண்ணாச்சியும் நினைவில் வந்து போனார்கள். கூலிக்காரர்களின் கூட்டம் குறையத் துவங்கியது. ஓரிருவர் மட்டும் தங்கிப் போயினர். அதில் இன்றும் நம் மாறியும் அடக்கம். மூக்கு எரிய, கோபமும் விரக்தியும் பொங்க, கொஞ்ச நேரம் சாலையில் வேகமாக விரையும் வாகனங்களை இயலாமையும் ஏக்கமும் கலந்து பார்த்து கொண்டே மண்ணை தட்டிவிட்டு வீட்டை நோக்கி நடக்க எத்தனித்தான். வேலைக்கு போயிருந்தால் இந்நேரம் சூடான தேநீர் திரவம் கிடைத்திருக்கும். இன்றைக்கு சட்டை பையில் சில்லறை தேரவில்லை. வீட்டிற்கே நடையை கட்டினான். வெறிச்சோடிய தெருவில் தோல்வி கண்ட வீரனாய் நடை தளர்ந்து வீடு வந்தான். வீட்டின் வாசலில் படுத்திருந்த ஒல்லி நாய் விருட்டென்று தலையை தூக்கி பார்த்துவிட்டு பின் அதுவும் அலட்சியமாய் தூங்கத் துவங்கியது. மனதின் கணமே சுமக்க முடியாத போது தனக்கு தகுதியற்ற டிபன் பாக்ஸின் கணம் எதற்கு என்று எண்ணி மனம் சலித்து தூங்கிக் கொண்டிருந்த நாயை எழுப்பி டிபன் பாக்ஸை கவிழ்த்துவிட்டு வயிற்றை ஒட்டி காலை சுருட்டி தரையில் படுத்து இன்றும் தூங்கித்தான் போனான்.